கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம். ஆயுள் காலம் யாவும் அந்த நீயே போதும். இமைகள் நான்கும் போர்த்தி இதமாய் நாம் தூங்கலாம். நீயும் நானும் வந்து கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம். என் பாதம் நீ, என் பாதம் நீ, நான் போகும் தூரம் நீ அறி. என் பாதம் நீ, என் பூமி நீ, என் ஆதி எல்லாம் நீ அறி. என் பாதம் நீ, என் பாதம் நீ, நான் போகும் தூரம் நீ அறி. என் பாதம் நீ, என் பூமி நீ, என் ஆதி ஸோ லெட்டரில் என்ன இருக்குன்னா சிம்பிள் அவ்வளோதான். ஸோ ஐ டோன்ட் நோ வென் வி மெட் எல்லாமே டெஸ்டினியாக தான் இருந்துச்சு. பட் வி க்ரோ ஃபாண்ட் ஆஃப் ஈச் அதர். ராவிஷிங் பியூட்டி, லைக் உன்ன மாதிரி பியூட்டி பார்க்க முடியுமான்னு தெரியாது. பட் ஐ லைக் த இன்னர் மோனிஷா மோர் தென் தி எக்ஸ்டர்னல் ஒன். கேர், ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே யூ டேக்கன் ரெஸ்பான்சிபிலிட்டி ஸோ மெனி இயர். இப்போதுலேருந்து உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி கொஞ்சம் நான் எடுத்துக்கலான்னு இருக்கிறேன். ஸோ நாட் ஜஸ்ட் ஹாப்பி பார்ட்ஸ், even during the hardest parts, I think I stand by you. So just like you say, what's surreal, ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ், a long journey. ஒரு காரில் இளையராஜா சாங் போட்டுட்டு போகிற மாதிரி பீஸ்ஃபுல்லான ஒரு ஜேர்னியில் போகலான்னு ட்ரை பண்ணுறேன். ஸோ the experience is gonna be difficult, it's not gonna be smooth. நான் எவ்வளோ சொதப்போன்னு உனக்கு ஆல்ரெடி தெரியும். The events are gonna be really difficult, so I'll take this from you. For now, but will you marry me? Huh? Yeah, of course. Sure? Change பண்ண மாட்டே அப்புறமா? No. இப்போ இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க, கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்க. ஸோ இந்த ஃபியூச்சர் வில் சேஞ்ச் திஸ், பட் திஸ் இஸ் ஆல் ஃபார் யூ. Thank you, between us. I love you. Noroti kuda solledi. I love you. I don't want. I think this will go on. Kita va. What is this? I'm going to take a turn. Wait, na sir pautrava. हाँ. What?